யாரெல்லாம் கவனிச்சிருக்கீங்க? நம்ம கொட்டாவி விட்டா நம்ம பக்கத்துல இருக்கவருக்கும் கொட்டாவி வரும். அதே மாதிரி நம்ம பக்கத்துல இருக்க யாராவது கொட்டாவி விட்டா அதே நேரம் நமக்கும் கொட்டாவி வந்திருக்கும். இது எதனாலன்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு 2 வகையான காரணம் சொல்றாங்க. ஒன்னு உடல் ரீதியான காரணம், இன்னொன்னு மனசு ரீதியான காரணம். உடல் ரீதியான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிரர் நியூரான் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒருத்தர் பாட்டு படிச்சுக்கிட்டு போனார்னா நம்ம அந்த பாட்டை நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாயில முணுமுணுக்க ஆரம்பிச்சிருவோம். சில பேர் பேசுறத பார்த்து அவங்க இருக்கும்போதும் சரி இல்லாதப்பவும் அதே மாதிரி இமிடேட் பண்ண பார்ப்போம். இப்படி இமிடேட் செஞ்சு பார்க்குற ஒரு சின்ன நம்மளோட உடம்பு சார்ந்த ஒரு பழக்கம் தான் இந்த கொட்டாவி வாரத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மனசு ரீதியான காரணம்னு சொல்றாங்க. அதாவது ஒரு அனுதாபம் சார்ந்த காரணமா இது சொல்லப்படுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல சில பேர் அழுகிறத பார்த்தா அந்த அழுகிறவங்க இடத்துல நம்மளை ஒப்பிட்டு பார்த்து நம்மளும் அழுகுவோம். சில பேர் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்க்குறப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாயிலையும் சிரிப்பு வரும். இதுக்கு காரணம்லாம் கிடையாது. நம்ம அவங்க இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்குற ஒரு சின்ன பண்பு தான் இது. இந்த காரணத்துக்காகத்தான் மற்றவங்க கொட்டாய் விடும்போது நமக்கும் கொட்டாய் வருதுன்னு இந்த 2 காரணத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் மருத்துவ ரீதியா இதுக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க. மீண்டும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.